Hi and hello, நான் DrJagadeeswariRajalingam. இந்த சேனல்ல நிறைய ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் அண்ட் பேசிட்டு இருக்கோம். இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனல் ஷீ த டாக்கை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொட்டாவி என்ன தொற்று வியாதியா? ஒருத்தர் கொட்டாவி விட ஆரம்பிச்சா அடுத்தடுத்து இன்னொருத்தருக்கு வரும். இது எப்படி பாசிபிள்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சோஷியல் மிரரிங்னு நம்ம மூளையில் நடக்கிற செய்கையால் ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு கொட்டாவி பாஸ் ஆகுது. இது எப்படி ஒருத்தர் சொரிஞ்சா சிரிச்சா சேம் எஃபெக்ட் நமக்கும் தோணுதோ அதே மாதிரி தான். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, நம்ம மூளை நம்மளை சுற்றி உள்ள விஷயங்களை காப்பி பண்ணும். ஸ்டடீஸில் நம்ம கொட்டாவி விடுறப்போ ஒருத்தர் மூளையில் இருக்கக்கூடிய மிரர் நியூரான்ஸ் ட்ரிகர் ஆகிறதா சொல்கிறாங்க. இப்படி ட்ரிகர் ஆகிற மிரர் நியூரான்ஸ் அப்படியே காப்பி அடித்து ரெஸ்பாண்ட் பண்ணும். டெவலப் ஆன பிரெயினால மட்டும்தான் இதை செய்ய முடியும். சைக்கோ சோஷியல் டெவலப்மெண்ட் ஹெல்தியா இருக்கிறதால இது வருது. குழந்தைங்களை பொறுத்தவரை ரொம்ப டயர்டா இருந்தா மட்டும்தான் கொட்டாவி வரும். ஆட்டிசம் ஆர் சீசோஃப்ரெனியா உள்ளவங்களால இந்த மிரரிங்கை செய்ய முடியாது. இன்ட்ரெஸ்டிங்கானது என்னன்னா, ஒரு விஷயம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம மூளை காப்பி பண்ணும். ஒருத்தர் கொட்டாவி விடுறப்போ நம்ம பிரெயின் செய்யக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நமக்கு தொற்று வியாதி மாதிரி தெரியுது. இந்த இன்ஃபர்மேஷனை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோல பார்ப்போம்.